ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம போய் ஒரு ஆர்டர் டெலிவரி கொடுக்கணும். கஸ்டமர் யார் தெரியுமா? இனிமேல் நாங்கள் தேட போகிற அந்த கஸ்டமர் நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கால் பண்ணி ஒரு 40 பேருக்கு ஆர்டர் கொடுக்குறேன் அப்படின்னாரு. பண்ணுவீங்களான்னு கேட்டார். ஐயா இதுக்கு தனியாக வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்த ஆர்டர் எடுத்தாச்சு. சரி எங்கே கொடுக்கணும் எப்போ கொடுக்கணும்னு கேட்டோம். நான் துபாயில் இருக்கேன், என்னாலலாம் வர முடியாது, யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கேன், எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கேன் நான் போட்டு விட்றேன்னு சொல்லி கொடுத்தாரு. அவரோட அந்த பெரிய மனசு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போதான் பாட்டில் என்ற பிள்ளை எடுத்து எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டேன். அச்சு நல்லா இருக்கா? போலாமா? கஸ்டமரை கண்டுபிடிச்சிட்டோம், புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னது நம்ம பாட்டி திரும்ப சொன்னாங்க. வேண்டாம் சாமி எனக்கு போதும், வேற யாருக்காவது கொண்டு போய் கொடு.